ஹாய் எவ்ரிவன், உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த மே 22ஆம் தேதி சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். இந்த நாளில் தான் 20th செஞ்சுரியில் மிகப்பெரிய அளவில் பூகம்பம் வந்த நாள். 1960ஆம் ஆண்டு மே 22ஆம் தேதி மாலை 3:11 மணி அளவில் பார்த்திங்கன்னா 9.5 ரிக்டர் அளவில் பூகம்பம் வந்துச்சுங்க. ஸோ இந்த பூகம்பம் பார்த்திங்கன்னா பெரிய அளவில் சேதத்தை கொண்டு வரலனாலும் அதுக்கப்புறம் ஒரு 15 நிமிஷம் கழித்து 80 அடி உயரத்துக்கு எழும்பின அந்த சுனாமியினால் பெரும் உயிரிழப்புகளை சந்தித்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எத்தனையோ மில்லியன் ஜனங்கள் தங்கள் வீடுகளையும் இழந்தாங்க. ஸோ இப்படிப்பட்ட பேரழிவை கொண்டு வந்த நாள் தான் இந்த நாள் பாருங்கள். ஸோ இந்த சில்லியில் அந்த எர்த்குவேக் அந்த பூகம்பம் நடக்கும் பொழுது யாருமே என்ன பண்ணியிருப்பாங்க, இப்படிப்பட்ட பேரழிவு அங்கே நடக்கும் அப்படின்னு யாருமே கணிச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பல லட்ச ஜனங்களுடைய வீடுகள் அழிக்கப்பட்டிருக்கு, பல்லாயிரக்கணக்கான உயிர்கள் பறிக்கப்பட்டிருக்குதுங்க. நம்ம ஏற்கனவே பூமி அதிர்ச்சிகளை குறித்து பார்த்துருக்குறோம் இல்லையா. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய சீஷர்கள் கிட்ட அவருடைய வருகைக்கு முன்பதாக நடக்கும் அடையாளங்களில் இந்த பூமி அதிர்ச்சியும் குறிப்பிட்டிருக்கிறார். என்ன குறிப்பிட்டிருக்கிறார்னா, மகா பூமி அதிர்ச்சிகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது இதுவரைக்கும் நடக்காத பூமி அதிர்ச்சிகள். நாம் நினைக்கிறோம் இந்த 9.5 தான் 20th செஞ்சுரியில் பெரிய பூமி அதிர்ச்சின்னு. ஆனால் இதை காட்டிலும் மேலான பூமி அதிர்ச்சிகள்லாம் வரப்போகுது அப்படின்னு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவே சொல்லிட்டு போயிருக்கிறாருங்க. ஸோ இதையெல்லாம் அவர் எதுக்கு சொல்கிறாரு அப்படின்னு நினைக்கிறீங்க? நம்ம பயப்படுறதுக்காகவா? கிடையாதுங்க. நாம் அவருடைய வருகைக்கு ஆயத்தப்படும்படியாக தான். ஸோ நம்முடைய வாழ்க்கையில் எது எப்போ எப்படி நடக்கும்னு தெரியாதுங்க. ஆனால் எப்பொழுதுமே அவருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்படணும். இந்த உலகத்தில் நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் சரிங்க, நம்ம கண்ணை மூடினா திறக்கும் பொழுது அவருடைய முகத்தை, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் முகத்தை காணுவோம் அப்படின்ற நம்பிக்கை, அந்த விசுவாசம் இருக்கும்படியாக நாம் நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டபடியினால் அவருடைய வழியில் நடந்து அவருடைய வருகைக்கு அவர் எப்போ சந்திக்கிறதுக்கு நம்ம ரெடியாக இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்மை சுற்றி எப்பேற்பட்ட பேரழிவுகள் நடந்தாலும் நமக்குள்ள நடுக்கமோ பயமோ வராது. ஏன்னா இந்த வாழ்க்கை நிரந்தரமான வாழ்க்கை இல்லை, நமக்காக வைத்திருக்கிற நித்திய வாழ்க்கை தான் நிரந்தரம் இல்லையா. ஸோ இது டெம்பரரி லைஃப் தான். ஸோ ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நமக்காக பெற்றுக் கொடுத்த நித்திய ஜீவனை நாம் அடையும்படிக்கு இந்த உலகத்தில் அவருடைய வழியில் நடந்து நம்மை சுற்றி இருக்கிற ஒவ்வொரு ஜனங்களையும் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நேசித்தது போல் அவங்களையும் நேசிக்கிறபடியினால் நாம் அவர்களையும் நித்திய ஜீவனுக்குள்ளே நுழையும்படியாக அவர்களை நாம் வழிநடத்த வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்குதுங்க. ஸோ அப்படி ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் வருகைக்கு நாமும் ஆயத்தப்படுவோம், பிறரையும் ஆயத்தப்படுத்துவோம். காட் பிளஸ் யூ.